8,000 9,000 அவ்வளவு காசு எல்லாம் கொடுத்து ஒரு வாகனத்துக்கு அவ்வளவு காசு இன்வெஸ்ட் பண்ணிடலாம். எவ்வளவுக்குள்ள பாக்குறீங்க? ஆனா நிசான் நோட் எல்லாம் நாங்க எங்களுக்கு எங்க வரப்போ எனக்கு நிசான் நோட்டா இனி வாங்கி பார்த்தா பிடிச்சிருக்கீங்க. தானே உண்டு. யா. என்னடா எனக்கு அதை பத்தி தெரியவும் மாட்டேது. அதோட டெலிவரி தான் வருது. நான் போயெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கேன். ஓ டெலிவரி தான் பார்ப்போம், வாங்கி பார்ப்போம். அதேமா ஓகே வருமெண்டு பாத்துறேன். இரண்டா கொஞ்சம் உயரமா கிடக்குது. நான் உங்க கராஜில பாத்துறேன் ஒரு நிசான் நோட். யா. கொஞ்சம் உயரமா கிடக்குது, கொஞ்சம் பெருசாயும் இருக்குது. அந்த மைக்ராவை விட கொஞ்சம் பெருசா கிடக்குது. ஓ ஆனா இப்ப நீங்க கடைகளுக்கு சாமான்கள் அதுகள் இதுகள் இருக்கிறேன்டா கொஞ்சம் பெரிய வாகனம்னா நல்லது. ரெசிஸ்டண்டா என்ன இது சாப்பாட்டுக்கிறதானே பெரிய அளவில். எனக்கு இது ஓஃப் லைசன்ஸ் தாண்டா வேன் கட்டுவது யா. சாமானுக்கு, ட்ரிங்க்ஸுகள் அதுகள் இதுகளுக்கு. ஓ ஆஃப் லைசன்ஸ் எடுக்கிறேன் ஏதோ கதை அடிபட்டது அதுவும் படுத்துட்டாக்கும். அது அவருக்கு அதுதான் நான் ஒத்த காலில் நின்றது. ஓ கொரோனாவோட. அவர் ரீமோகேட் செய்து தர சொல்லி கொண்டு வேண்டும் தோச்ச போய் கொண்டு வந்தது. யா. அவங்க மாட்டம் வந்துட்டாங்க. அவங்க இப்ப இருக்கிற இதுக்கு எந்த உதவியில மாட்டம் வந்துட்டாங்க. ஆள் சும்மா கொலை வரியில தான் போகுது. எனக்கு காசு எடுத்து தரீங்க உங்கள கடுப்புல